மாலை வந்து அவன், தேர்ட் கல்யாண மாலை வந்து நீங்க. எல்லா ஸ்டான்ஸா ஓடுறதுலயும் ஒரு பாட்டு வருது இல்ல, அந்த வாலிபங்கள் ஓடும் யாரு? வாலிபங்கள் ஓடும் வயதாக கூடும் நீங்க. அதுக்கப்புறம் அழகான மனைவி அது நீங்க. எனக்கு ஏத்த மாதிரி இருக்கா? அதனால அந்த ஸ்டான்ஸ் உங்களுக்கு வச்சிருந்தேன். சூப்பர் சூப்பர். செகண்ட் வாட்டி அவருக்கு தான் நல்லா இருக்கும் பாரு. போட்டுமா துக்கம் சொல்லு. அது நீங்க இல்ல, நாள்தோறும் ரசிகன் பாராட்டும் கலைஞன் அவன் வைஃப் காவல் எனக்கு அதுதான் அதுக்குதான் அதேதான். ஆமா ப்ரோ, நீங்க அங்க போயிட்டு வச்சிருங்க, நான் உங்களுக்கு ஜிபே பண்ணிடுறேன். நான் வீட்ல இல்ல, நமக்கு அது சூட் ஆகாது இல்ல. நீங்க சரி இங்க வாங்க. உனக்கு வந்து எப்படி தெரியும் இங்க வச்சா தெரிய வருமா? சரி ஓகே ப்ரோ. இல்ல ஓகே, நீங்க தேங்க்ஸ். வெச்சிட்டு ஸ்வைப் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா நான் வந்துருவேன். எனக்கு வந்துருவியா? ஓகே. அப்படியே அப்படியே இதாருங்க. அன்புடன் அதிதியாக மறந்தாங்க, கையை மட்டும் காட்டுங்க. ஓகே. அன்புடன் இதுல அன்புடன் அதிதியான் இருக்கு. ஓகேவா? ரெடியா? ரெடி ஸ்டார்ட். சரி டியூன் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகே பண்ணுங்க. பண்ணியாச்சு. அடியா இதெல்லாம் எனக்கு வேணும்ல. அதெல்லாம் பாதி. சரி ஓகே ரெடியா சிந்தனை. ஓகே. இருங்க ஒரு நிமிஷம் இருங்க. காதுல எப்படி போட்டா அந்த பாட்டுக்கு பாடுற மாதிரி. அது ஏதோ ஊந்துச்சுடா, அது பத்திக்கு வந்துச்சுடா. அப்போ ஓவர் சிந்தனை. ரெடியா? ஓகே நீ டியூன் ஸ்டார்ட் பண்ணுங்க, அப்புறம் அந்த பாட்டு ஆரம்பிச்சுடுவோம். ரெடி? கல்யாண மாலை கொண்டாடும் பெண்ணே, என் பாட்டை கேளு உண்மைகள் சொன்னேன். கல்யாண மாலை கொண்டாடும் பெண்ணே, என் பாட்டை கேளு உண்மைகள் சொன்னேன். சுதியோடு லய போலவே இணையாகும் துணையாகும் சம்சார சங்கீதமே. கல்யாண மாலை கொண்டாடும் பெண்ணை, என் பாட்டை கேளு உண்மைகள் சொன்னேன். வாலிபங்கள் ஓடும் வயதாக கூடும், ஆனாலும் அன்பு மாறாதது. மாலையிடும் சொந்தம் முடி போட்ட பந்தம், பிரிவென்னும் சொல்லே அறியாதது. அழகான மனைவி அன்பான துணைவி அமைந்தாலே பேரின்பமே. மடி மீது துயல சரசங்கள் பயல மோகங்கள் ஆரம்பமே. நல்ல மனையாளின் நேசம் ஒரு கோடி, நெஞ்சமெனும் வீணை பாடுமே தேடி சந்தோஷ சாம்ராஜ்யமே. கல்யாண மாலை கொண்டாடும் பெண்ணே, என் பாட்டை கேளு உண்மைகள் சொன்னேன். சுதியோடு லயம் போலவே இணையாகும் துணையாகும் சம்சார சங்கீதமே. கல்யாண மாலை கொண்டாடும் பெண்ணே, என் பாட்டை கேளு உண்மைகள் சொன்னேன். கூவுகின்ற குயிலை கூட்டுக்குள் வைத்து பாடென்று சொன்னால் பாடாதமா. சோலை மயில் தன்னை சிறை வைத்து பூட்டி ஆடென்று சொன்னால் ஆடாதமா. நாள்தோறும் ரசிகன் பாராட்டும் கலைஞன், காவல்கள் எனக்கில்லையே. சோகங்கள் எனக்கும் நெஞ்சோடு இருக்கும், சிரிக்காத நாள் இல்லையே. துக்கம் சில நேரம் பொங்கி வரும்போது, மக்கள் மனம் போல பாடுவேன் கண்ணே. என் சோகம் என்னோடுதான். கல்யாண மாலை கொண்டாடும் பெண்ணே, என் பாட்டை கேளு உண்மைகள் சொன்னேன். சுரியோடு தமிழன். ஓகே ஃபைன். ஐயோ என்னது இது? சுருதியோடுங்க ஆமா நீங்க சுதிகரடா, சுருதி கிடையாது. சுருதி தாங்க அது. ஓ சுருதி. ஐயோ லாஸ்ட்ல வந்து தப்பு பண்ணிட்டு வேடா. கண்டினியூ. சரி ஓகே. கல்யாண மாலை கொண்டாடும் பெண்ணே, என் பாட்டை கேளு உண்மைகள் சொன்னேன். சுருதியோ இல்ல சுருதியோடு தாங்க, அது கரெக்ட் தாங்க இருக்கு. சுருதி இருக்கேங்க, அது ஸ்பெல்லிங் தப்புங்க. சுருதியோடு தான். சுருதி தப்புங்க. சுருதினா என்னது? ஸ்ருதியோடு. ஸ்ருதி. ஸ்ருதியோடு அது சமஸ்கிருதம். அதுதான் இது. தமிழ்ல சுதியோடு தான்.
சுதியோடு லயம் போலவே. இல்ல இதுல ஸ்பெல்லிங் தப்பு, ஸ்ருதி தான் கரெக்ட். ஸ்ருதி தான் correct. ஸ்ருதியோடு. ஆனா அவர் பாடும்போது சுதின்னு தான் பாடுவார் துவாரா. சுதியோடு. நான் சுதினா தான் பாட வந்தேன், சுருதி தானே கன்ஃபியூஸ் ஆயிட்டா. செந்தமிழா என்னங்க இது? சரி ஓகே, கட் பண்ணுங்க கட் பண்ணுங்க. ஹலோ, முடிச்சுக்கலாம்ப்பா. சரி இப்ப பாரு எப்படி முடிக்கிறேன்னு. டன் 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 அது டன் டன். அது பாப்போம். பாஸ் பண்ணிக்கலாமா? பாஸ்.